சொன்னதை செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்வோம் என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வழியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய 115வது பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று காஞ்சிபுரத்தில் துவங்கி வைத்தார்கள். 1,52,198 மகளிருடைய வங்கி கணக்கில் ஒரே நேரத்தில் தலா 1000 ரூபாய் வீதம் 1065 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இது முதல் முறையாகும். இந்த திட்டத்தை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு மகளிர் ஒவ்வொருவரும் கொண்டாடி வருகின்றனர், பாராட்டி வருகின்றனர். இந்த திராவிட மாடல் சாதனையை இந்தியாவின் பல மாநிலங்கள் இப்பொழுது பின்பற்றி வருகின்றன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கலைஞருடைய நூற்றாண்டிலே துவங்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்று கலைஞருடைய பெயரில் அனுமதி அளித்ததற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்தினர், திருநங்கையர், முதியோர் உதவித்தொகை பெறுவோரை கொண்ட குடும்பத்தினரும் பயனடையும் வகையில் இந்த திட்டத்தின் விதிகள் மாற்றியமைக்கப்பட்டன. அந்தந்த தொகுதிகளில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்கின்ற மகளிரை இத்திட்டத்தின் கீழ் பயனடை செய்வது மாண்புமிகு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய பொறுப்பு, கடமை, உரிமை. ஆகவே உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் எல்லா நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்தும் மகளிர் யாரேனும் கலைஞர் மகளிர் தொகை திட்டத்திலிருந்து விடுபட்டிருந்தால் உடனே அது தொடர்பான தகவல்களை நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிடம் நீங்கள் அளிக்கலாம். எந்த தொகுதியிலிருந்து எத்தனை மனுக்கள் வந்தாலும் அதனை கள ஆய்வு செய்து இந்த திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிருக்கு நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் உரிமை தொகை சென்றடையும் என்ற உறுதிமொழியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். அதை இந்த நேரத்தில் நான் தற்பொழுது மீண்டும் உறுதியளிக்கின்றேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்ப தகுதியை பெறுகின்ற அனைத்து மகளிரும் பயனிடும் வண்ணம் இந்த அரசு செயல்படும் என்பதை அனைத்து மாவட்ட உறுப்பினர்களுக்கும், பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும், நிதித்துறை செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதே அவையில பல முறை சொல்லப்பட்டிருக்கிறது, 1 கோடி பேருக்கு குறையாமல் கொடுப்போம் என்றுதான் ஆரம்பத்தில் சொன்னோம். இப்போது 1 கோடியை தாண்டி 1,06,00,000 சில்லறைக்கு போயிருக்கு. இன்னும் கூட சொல்றேன், மேல்முறையீடு செய்யலாங்கிற அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறோம் அரசினுடைய சார்பில். இப்ப மேல்முறையீடு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மேல்முறையீட்டின் அடிப்படையில் 9 லட்சம் பேர் முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆக இதையும் தாண்டினாலும் அதையும் நாங்க பரிசீலிப்போம். இங்க மாண்புமிகு உறுப்பினர் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களிடத்துல அப்படி யாராவது சொல்லி நான் நியாயமாக எனக்கு வரணும், எனக்கு வரல அப்படின்னு ஏதாவது சொல்லி உங்ககிட்ட வந்தா அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க அதிமுக வேற கட்சி நாங்க பார்க்க மாட்டோம். எந்த கட்சியா இருந்தாலும் நியாயமானவர்களுக்கு, தகுதியானவர்களுக்கு உறுதியாக வழங்கப்படும். Today we proudly say 19 lakh students registered in the non-government portal, demonstrating an overwhelming interest in enhancing their skills and employability. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றோருக்கு வேலைவாய்ப்பு முகாம்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். இதன் மூலம் இன்றைக்கு 1,50,000 இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். இதில் வருகின்றவர்கள் தம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை மட்டுமல்ல, பல கல்வி நிறுவனங்களில் வேலைவாய்ப்புக்கு தேவையான திறன் பயிற்சியும் தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். Let us remember that the collective efforts and the power to elevate Tamil Nadu's standing on the global stage. Together, we can make a profound impact on the lives of our youth and contribute to the progress of our great state. Thank you for your attention, and I look forward to engaging in a fruitful discussion.